2 முட்டை சாப்பிடுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். முட்டையில வைட்டமின் B2, B12, A, D, செலினியம் இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஃபோலிக் ஆசிட் இருக்கு, பயோட்டின் இருக்கு அண்ட் கோலின் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இதுல சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம முக்கியமா பாஸ்பரஸ் அப்படின்ற தாது இதுல இருக்கு. நிறைய பேருக்கு முட்டை ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்டா இருக்குன்னு சொல்லலாம். இந்த முட்டையில இருக்க கொலஸ்ட்ரால் கண்டென்ட் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு நல்ல வழிவகுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முட்டையை ரொம்பவே லிமிட்டா எடுத்துக்கணும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனால முட்டையை நீங்க பிரேக்ஃபாஸ்ட்ல சர்டன் லிமிட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நன்மை பயக்கும்னு சொல்றாங்க. ஒரு முட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் 156 மில்லிகிராம் அளவு கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க விவசாயிகளின் உணவு வழிபாட்டு முறையின்படி இந்த முட்டை 70% பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. மீதி 30% உள்ள பேருக்கு ஹைப்பரை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முட்டையை மட்டும் நீங்க உணவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புல LDL அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க முட்டை சாப்பிடுறதுனால நல்ல கொலஸ்ட்ராலும் உங்க உடம்புல அதிகரிக்கும்னு சொல்றாங்க. HDL கொலஸ்ட்ரால் உங்க உடம்புல குறைவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க உடம்புல HDL ஓட அளவு கரெக்டா இருக்கணும், அதிகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தினமும் 2 முட்டை உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க. அது உங்களோட உடம்புல 10% HDL அதிகரிக்குது அப்படின்னு பல ஆய்வுகள்ல தெரிவிக்கிறாங்க. இந்த முட்டையில வைட்டமின் B12 இருக்கு, B5, தயாமின், பயோட்டின், செலினியம் இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கனால உங்களோட ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த வைட்டமின் எல்லாமே உங்களோட சருமத்துக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நன்மை பயக்குது. நம்மளோட உடம்புல ஏற்படுற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் டேமேஜை இது ரொம்பவே தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முட்டையில குளூட்டின் அண்ட் ஜியாக்சின் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முட்டையில இருக்கிற குளூட்டின் அண்ட் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் உங்களோட கண்ணுக்கு ரொம்பவே நன்மை பயக்குதுன்னு சொல்றாங்க. பல ஆய்வுகள்ல இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முட்டையில இருக்க இந்த தாது பொருட்கள் நம்மளோட கண்ணுல இருக்க ரெட்டினால் டேமேஜஸ தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லி ஆய்வுகள்ல தெரிவிக்கிறாங்க. இந்த கோழி முட்டையில கொலாய்ட் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கு. இது தசைகளை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறது மட்டும் இல்லாம கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்தை தடுத்து நிறுத்துதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முட்டை அப்படின்றது பிரெயின் ஃபங்க்ஷனையும் மெமரி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராம தடுக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம நாட்டுல நிறைய வைட்டமின் D டெஃபிஷியன்சி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு இந்த முட்டை சாப்பிடும் போது அது தடுக்கப்படுது. குறிப்பா இது எலும்புகள் மற்றும் நம்மளோட பற்களை ரொம்பவே ஆரோக்கியமா வச்சிருக்குதுன்னு சொல்றாங்க. குறிப்பு: இந்த வீடியோல சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் மருத்துவ குறிப்புக்கு எதிரானது அல்ல. இதுல இருக்க எல்லா விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி உங்க பக்கத்துல இருக்க மருத்துவர் அணுகி அதை பத்தி விசாரிச்சதுக்கு அப்புறம் அதை ஃபாலோ பண்ணுங்க.